இந்த எரும மாடுங்க ஃபுல்லா நைட்டு தான் ஃபுல்லா மேயும் வந்து. பகலுக்கு ஃபுல்லா தூங்கிருவாங்க. நைட்டு தான் அவங்க சாப்பாடு தான் நேரம். பாரு எவ்வளோ எரும மாடு நிக்குது இங்க. அ இவ்வளோ மாடுகளும் நைட்டு தான் மேயும் வந்து இந்த இடத்துல. பகலுக்கு ஃபுல்லா குதிரை சல்ல வழியா அப்படியே ஊர்வலம் போவாங்க. நிக்குதா பார்த்தீங்களா? பாரு எவ்வளோ மாடு இருக்கு. இன்னும் இது கூட இன்னும் கன்னுக்குட்டிங்கலாம் வரும். கன்னுக்குட்டிங்கலாம் காணோம். பாரு இந்த அங்க 2 மாடு. அதே போல அங்க அங்க ஒரு மாடு. அங்க ஒரு மாடு படுத்திருக்கா? ஏகப்பட்ட மாடுங்க நிக்கும். ஒரு 20 மாடு கிட்ட லைனா அந்த இடத்துல வந்து நிக்கும் மாடுங்க. ஒரு 20 மாடுங்க. பாருங்க. இது வந்து பொருள்காட்சி போடுற இடத்துல இருக்கு இந்த பார்க்கு. இந்த பார்க்ல வந்து மாடு மேயும். டேய் சாப்பிட்டியா? பாரு நிமிர்ந்து பாக்குது. இந்த ஒண்ணு.